Hi bro. Hi bro. நம்ம கம்பெனி நேம் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு டீடைலா சொல்லுங்க bro. நம்ம கம்பெனி நேம் ROBOTech Engineers. Chengelpet மாவட்டம் மதுராந்தகம் பெருமாள் கோவில் பக்கத்திலேயே இருக்கு ப்ரோ நம்ம கம்பெனி. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம கம்பெனில என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். ஓகே. இதுல 9 kg இருக்கு, 6.5 இருக்கு. 9 kg வந்து 4800 வரும். 6.5 வந்து 3800 வரும். 3800 3800 ரூபாய் வரும். எஸ். ஓகே. இப்போ நம்ம பார்க்கலாம். பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியா தான் வரும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஓகே. இது எத்தனை கேஜி பிரதர்? இது 9 kg. 9 kg. இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிடலாம். 6.5 வந்து ஓகே. 6.5 வந்து பேச்சுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இதுல வந்து ஒரு 12 செட்டு போட்டுக்கலாம். ஒரு 5 செட்டு 5 பேண்ட் போட்டுக்கலாம். நார்மலா ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுறதா இருந்தா 3 போட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஓகே. இப்போ நார்மலா யூஸ் பண்ற அந்த வாஷிங் மிஷினுக்கு இந்த ரோபோன்ற வாஷிங் மிஷினுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு? நம்ம கம்பெனில வாஷிங் மிஷின் சொந்த தயாரிப்புல பண்ணிட்டு இருக்கும் பிரதர். இதுல வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் வந்து 30,000 கொடுத்து வாங்குற மிஷினுக்கும் இதுக்கும் இருக்கு, நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. இதுல வந்து இடம் ரொம்பவும் சேவ் பண்ணிக்கலாம், தண்ணியும் சேவ் பண்ணிக்கலாம், கரண்ட்டும் சேவ் பண்ணிக்கலாம், வைக்கிற இடம் கூட சேவ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் இதுக்கும் டிஃபரெண்ட் என்னன்னா, இது நம்ம வந்து ஒரே கையில யூஸ் எடுத்து எங்க வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஓ சரி, அதுக்கு இதுக்கு இத டிஃபரெண்ட். ஆமா, மூடி வந்துரும் இது கூட. சரிங்களா? குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். இதுல வந்து வாட்டர் லெவலும் வந்துரும். ஓகேங்களா? ஓகே. வாட்டர் லெவலும் வந்துரும். நெக்ஸ்ட் வந்து டைமர் பாத்துங்க. ஃபைவ் 10 ஓகே 15 செகண்ட் வரைக்கும் இருக்கு. ஓகே. இதோட பிரைஸ் எவ்வளவு சொன்னீங்க? 4800. 4800. ஓகே. அதுக்கேத்த போல இன்லைன் போஸும் வந்துரும். ஓகே. இது எதுக்கு அந்த வாட்டர்? ஆமா, வாட்டர் உள்ள இன்லைன் ஹோஸ் தான். ஓகே. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவுட்லைன் ஹோஸ் பேக்ல வந்துரும். ஓகே ப்ரோ. இப்போ புதுசா வாங்குறவங்களுக்கு இது ஒரு பயமா இருக்கும், இது எப்படி யூஸ் பண்ணலாமா? ஈஸியா எப்படி? இது ரொம்ப சுலபம். வாட்டர் லெவல் வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்திக்கிட்டு மிஷின் வந்து தண்ணி இல்லாத சொல்ல ஆன் பண்ணக்கூடாது. ஓகே. ஓகேங்களா? தண்ணி ஊத்திட்ட பிறகு ஆன் பண்ணிடணும். 5 மினிட்ஸ் வேணும்னா உங்களுக்கு வச்சுக்கலாம். இல்ல 10 மினிட்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்ல 15 மினிட்ஸ் வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஓகே. துவைக்க தண்ணி ஊத்திட்டு தான் மிஷின் ஆன் பண்ணணும். ஓகே. அதுக்கப்புறம் பவுடர் வந்து தண்ணி மிஷின் ஆன் பண்ணிட்டு விடணும். ஆன் பண்ணிட்ட பிறகு தான் பவுடரும் போடணும். அப்படியே போட்டீங்கன்னா திட்டா கீழே போயிட்டு படிஞ்சிடும் பவுடர். ஓகேங்களா? கொஞ்சம் லேட் ஆகும் கரைய, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரன் பண்ண சொல்ல பவுடர் போட்டா ஈஸியா இருக்கும். ஓகே. துவைச்சு முடிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா ரிட்டர்ன் வந்து ஸ்டாப் ஆயிடும். நம்ம திருப்ப வேண்டியதெல்லாம் வேண்டாம். சரி. ஆட்டோமேட்டிக்கா வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் தண்ணிய எடுத்து விட்டுட்டு மறுபடியும் தண்ணி ஊத்திக்கிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் செட் பண்ணிட்டீங்கன்னா அது அலசி கொடுத்துரும். ஓகே. நம்ம தண்ணி மறுபடியும் எடுத்து விட்டுட்டு பூஞ்சி காய வைக்கிற வேலை தான் நம்மளோட வேலை. ஓகே. வேலை சுலபமாக்கிடும் இது. ஆமா, கொஞ்சம் சுலபமா இருக்கும். ஓகே. கரண்ட் தண்ணி எல்லாம் மிச்சமாகும், எல்லாமே சேவ் யூஸ் பண்றதுனால. நிறைய பேர் வாங்கி இதோடைய இதுலாம் அவங்களே கமெண்ட் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. சில பேர் வாங்கி நல்லா இருந்து சொன்னவங்க அவங்க ரிலேட்டிவ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே பிரதர், இப்போ நம்ம வெளியில வாங்குற வாஷிங் மிஷினுக்கும் நீங்க வச்சிருக்க வாஷிங் மிஷினுக்கும் துவைக்கிறதுல எதுவும் டிஃபரெண்ட் வருமா? ஆமா பிரதர், டிஃபரெண்ட் இருக்கு. 30,000 கொடுத்து மிஷின் வாங்குறீங்க, நீங்க எப்படி காலர் பாத்தீங்க, ஷர்ட் கலர்லாம் ரப் பண்ணி தான் போடுவீங்க. ஓகேங்களா? இதுல அப்படியே போட்டா சட்டை எப்படி புது சட்டை எப்படி வாங்குறோமோ அதே போல இருக்கும். அந்த காலர்லாம் சேர்த்து அந்த இது பண்ணி கொடுக்கும். ஆமா, நீங்க பெரிய மிஷின்ல ரப் பண்ணி போடுங்க, அது போல ரப் பண்ணிலாம் போடவே தேவை. டைரக்டா போட்டீங்கன்னா அவ்வளவு துவைச்சு அருமையா இருக்கும். ஓகே பிரதர். புது சட்டை எப்படி இருக்குமோ அது போல இருக்கும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 3 கேஜஸ் இருக்கு. ஒன்னு வந்து 6.5 இருக்கு, இன்னொன்னு 8 இருக்கு, இன்னொன்னு 9 இருக்கு. 6.5 கேஜி வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா 3800 இருக்கு. 8 கேஜி பாத்தீங்கன்னா 4300. 9 கேஜி வந்து 4800. 6.5ல வந்து 6 செட்டு போட்டுக்கலாம், பேச்சுலர் யூஸ் பண்ணிக்கலாம். 8, 9 பாத்தீங்கன்னா வீட்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் 8க்கும் 9க்கும் உள்ள வித்தியாசம் வந்து 8ல வந்து பாத்தீங்கன்னா 10 செட்டு போட்டுக்கலாம், 9ல வந்து 12 செட்டு
போட்டுக்கலாம். ஓகே ப்ரோ, இதுல வந்து துணி மட்டும் தான் வாஷ் பண்ண முடியுமா இல்ல வேற ஏதாவது பண்ண முடியுமா? இல்லைங்க பிரதர், இதுல துணி மட்டும் வாஷ் பண்றது இல்லாம மேட்டும் போட்டுக்கலாம், ஷூஸும் போட்டுக்கலாம், பெட்ஷீட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, இதெல்லாம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா. இன்னொரு டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து குழாய் இருக்கணும்னு அவசியமே இல்ல. ஓகே, நீங்க வந்து மேனுவலாவே புடிச்சு ஊத்திக்கலாம். ஓ, மேனுவலா ஊத்திக்கலாம், அப்படியே ஊத்திக்கலாம். ஓகே. இன்னொரு டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா அதை தூக்குறதுக்கு 2 ஆள் கன்ஃபார்ம் வேணும். ஆமா, ஓகேங்களா? இது வந்து ஒரே ஆளு தூக்கி போயிட்டு எங்க வேணும்னாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்க வேணாலும் தூக்கிட்டு போயிடலாம். ஆமா, ஒரே கையில தூக்கிக்கலாம். ஓ, லைட் வெயிட் தான். லைட் வெயிட் தான். ஓகே. அதே போல கீழே விழுந்தாலும் உடையறதுக்கு சான்ஸே கிடையாது. ஓ, கீழே வந்தாலும் ஒண்ணும் ஆகாது. ஆமா. ஓகே பிரதர், மேனுஃபேக்சர்லாம் நீங்களே பண்றீங்களா? அப்படி நம்ம கம்பெனிலேயே தான் பண்றோம். இது வாரண்டிலாம் இருக்கா ப்ரோ உங்ககிட்ட வாங்கும்போது? ஆமா இருக்கு. எத்தனை வருஷம் கொடுக்குறீங்க வாரண்டி? இந்த மாதிரி 2 years வாரண்டி இருக்கு. 2 years வாரண்டி கொடுக்குறீங்க. இப்போ ஓகே பிரதர், சர்வீஸ்லாம் எப்படி பிரதர்? இங்க சர்வீஸ் பாத்தீங்கன்னா டோர் ஸ்டெப் சர்வீஸ் பண்ணி தரோம். அதை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை. இப்போ டெலிவரிலாம் எப்படி பண்ணுவீங்களா? டெலிவரி பண்றோம் பிரதர். தமிழ்நாடு ஃபுல்லா பண்றீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாவும் பண்றோம். ஓகே. லோக்கல் டெலிவரியும் இருக்கு. லோக்கல் டெலிவரி பண்ண சொல்ல கேஷ் ஆன் டெலிவரி பண்றோம். ஓ, லோக்கலுக்கு மட்டும் கேஷ் ஆன் டெலிவரி பண்றோம். ஓகே பிரதர், சேஃப்டியா அனுப்பிச்சிருவீங்களா கொரியர் பண்ணும்போது? ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியா தான் வரும். நம்ம ஓபன் பண்ண சொல்லி பாத்துக்கலாம். ஓகே பிரதர். வேற ஏதாவது டவுட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.